Hi friends, welcome to Madras Classic Kitchen. இன்னைக்கு நாம ரொம்ப ஸ்பைசியான சிக்கன் சுக்கா எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 200 grams சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள், தேவையான அளவு உப்பு, half லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி 20 minutes மூடி போட்டு வச்சிருங்க. பாத்திரம் சூடானதும் 4 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுங்க. ஆயில் ஹீட் ஆனதும் 4 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 4 ஏலக்காய், பொடியாக நறுக்கி வச்சிருக்க 2 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணுங்க. நல்லா வதக்கிக்கிறோம். சீட் எடுத்த 5 காஞ்ச மிளகாவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா ஆனியன் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்குங்க. ஒரு 10 பல் பூண்டை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ சிக்கன் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிலில் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடி போட்டு வச்சிடலாம் 5 minutes. இப்போ நல்லா ஆயிலில் சேர்ந்து வெந்துட்டு இருக்கு. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் குக் ஆகட்டும். 10 minutes அப்படியே லிட் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ ஃபைனலாக 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃப்ளேவருக்காக கேஷ்யூ நட் 1 ஸ்பூன் கீயில் ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க கேஷ்யூ நட். ஆட் பண்ணி வச்சு ரொம்ப அருமையான சிக்கன் சுக்கா ஸ்பைசியாக ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிட்டோம்ப்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.